25,000 rupeesல ஒரு நல்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நத்திங் ஃபோன் 3A வந்து உங்கள் விஷ்லிஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். அண்டர் 25,000 வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஏன் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குன்றது வந்து பார்த்துடலாம். நத்திங் ஃபோன் 3Aலையுமே வந்து டிரான்ஸ்பரண்ட் டிசைன் வந்து கண்டினியூ ஆகுது. அந்த சிக்னேச்சர் நத்திங் ஸ்டைல் வந்து இந்த ஃபோன்லையும் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த கிளிஃப் லைட்டோட சேர்ந்து வந்துடுது. இந்த வாட்டி கிளாஸ் பில்டோட வருது. கையில் ஹோல்ட் பண்ண வந்து நல்ல ப்ரீமியமாக வந்து ஃபீல் ஆகுது. பட் ஃபோன் வந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்ளாட் AMOLED டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ பிளேபேக் நல்லா இருக்குது. 128 ஸ்க்ராலிங் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அவுட்டோர்லேயுமே வந்து டிஸ்பிளே நல்ல பிரைட்டாகவும் இருக்குது. Snapdragon 7S Gen 3 யூஸ் பண்ணி பவர் பண்ணியிருக்காங்க. டெய்லி யூசேஜ்க்கு வந்து ஃபோன் நல்லா ஸ்னாப்பியாக இருக்குது. மல்டி டாஸ்கிங்க்குமே வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுது. BGMI வந்து 90 FPS கேமிங் சப்போர்ட் பண்ணுது. பட் 60 FPSல கேம் பிளே வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. டெய்லி யூசேஜ் அண்ட் மீடியம் கேமிங் வந்து நல்லாவே ஹேண்டில் பண்ணுது. ரியரில் 50 MP மெயின் கேமரா வந்து நல்ல ஃபோட்டோஸ் எடுக்குது. 2x டெலிஃபோட்டோ வந்து ஒரு ஆடானாக இருக்குது. அதுக்கு பதிலாக வந்து 50 MP அல்ட்ரா வைடாக கொடுத்துருக்கலாம். டே லைட் அண்ட் லோ லைட் கேமரா சாம்பிள்ஸ் கூட இம்ப்ரெசிவாக இருக்குது. சாம்பிள் இமேஜஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பியூர் வீடியோகிராஃபி ஃபோன் கிடையாது. பட் ஸ்டில் வீடியோகிராஃபி வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுது. செல்ஃபி கேமராஸில் கான்ட்ராஸ்ட் அண்ட் டார்க்கான இமேஜஸ் வந்து அவாய்ட் பண்ண ப்ரோ XDR மோட்ஸ் கேமரா செட்டிங்ஸில் வந்து டிசேபிள் பண்ணிவிடுங்க. ஓரளவுக்கு பெட்டரான செல்ஃபீஸ் வந்து நம்ம எடுக்க முடியும். அண்ட் சாஃப்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி Android 15 பேஸ் பண்ண நத்திங் OS 3.1 வருது. க்ளீனான சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுது. யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்ல யூனிக்கான ஃபீல் இருக்கும். எல்டர்ஸ்க்கு இனிஷியலாக செட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். செட்டிங்ஸில் ஒரு சில சேஞ்சஸ் நம்ம பண்ணிட்டு எல்டர்ஸ் கிட்ட கொடுக்கும்போது கொஞ்சம் பெட்டராக வந்து ஃபீல் ஆவாங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. 5000 mAh பேட்டரியோட வருது. நார்மல் யூசேஜில் வந்து நம்ம ஈஸியாக ஒரு நாள் பேட்டரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீன் அண்ட் டைம் அரௌண்ட் 6 to 7 hours வருது. பாக்ஸில் வந்து சார்ஜர் இல்லை. நத்திங் சார்ஜர் வாங்குறதா இருந்தால் அமேசானில் செக் பண்ணாதீங்க. ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் வந்து நம்ம கிடைக்கும். வியூ ப்ராடக்ட்ஸ்லேருந்து ஒரிஜினல் சார்ஜர்ஸ் வந்து டேக் பண்ணுறேன். தேவைப்படுதுன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஃபோனில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய அந்த கிளிஃப் இன்டர்ஃபேஸ் எனக்கு ஸ்பெஷலாக யூஸ்ஃபுல்லாக வந்து ஃபீல் ஆகலை. பட் உங்களுக்கு அது செட் ஆகி யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத வந்து கீழே கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃபோன் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஃபார் ஷோர் சூப்பரான வர்த்து. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கு. பட் ஃபோனோட ப்ரைஸிங் கொஞ்சம் அதிகமாக வந்து ஃபீல் ஆகுது. ஃபியூச்சரில் இந்த ஃபோனோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு அப்படின்னா பயங்கர ஒர்த்தாக வந்து ஃபீல் ஆகும். ஃபோன் ப்ரைஸ் ட்ராப் மட்டும் இல்லாமல் மற்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் ப்ரைஸ் ட்ராப்மே வந்து டெலிகிராமில் இருக்க 80 டீல்ஸ் சேனலுமே வந்து அப்டேட் பண்ணுறோம். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஸோ நத்திங் ஃபோன் 3A நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.